खुशी से उसको धन्यवाद करें। அவருடைய ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். परमेश्वर को धन्यवाद करें। இயேசு கிறிஸ்து காட்டு ராத்திரி அப்பத்தை எடுத்து यीशु मसीह रात को रोटी का हाथ में लेके அதை பிட்டு சீசுவுக்கு கொடுத்தார். उसको तोड़ करके शिष्यों को दिया। இது உங்களுக்காக பிற்கப்படுகிற சரீரமாக இருக்கிறது. ये आपके लिए तोड़ा जा रहा मेरा शरीर है। அப்படியே திராட்சை எடுத்து ஆசீர்வதித்து रक्षण को लेकर कुछ आशीष करके இது உங்களுக்காக சிந்தப்படுகிற சரீரமாக இருக்கிறது. आपके और वो मैंने இது பானம் பண்ணுங்கள் என்று சொன்னார். ये पियो करके बताया। இது ஒரு புதிய உடன்படிக்கையின் அடையாளம். ये नया वर्ष का चिन्ह है। இந்த பந்தியிலே பங்கெடுக்கிறவர்கள் इस बीच में भाग लेने என்னோடு கூட ஐக்கியமா இருக்கிறார்கள். सबके साथ जो मेल है நானும் அவளோடு கூட இருக்கிறேன். मैं भी उनके साथ। ஆண்டவரே ये परमेश्वर வேளையிலே பங்கெடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் जो ஆசீர்வதிப்பார். भाग लेने वाले हर व्यक्ति को आप கொடுக்கிற आशीष करें। எங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். हमें भी आशीष करें। அதில் இன்னும் மெலடைந்து ஒரு நாமத்தை மையப்படுத்த கிருபைத்தார். आपका नाम को महिमा करने की हमें आपको இயேசு நாமத்தில் பிதாவே. यीशु मसीह के नाम से मांगते हैं पिता। आमीन। ஒரு பாடலை பாடும் பொழுது गाना गाएं। गीत गाओ गोटे। झूलिलो पाई क्रूसरे आहे मोर जीसु सुंदर झरी गला झर झर केते तपतरु धीर झूलिलो पाई क्रूसरे
ದೇವಸ್ಥಾನ सबको आगे कोई नहीं है तो हाथ खड़ा करो। ಏ ಜುಲಿಯಾ நாம் கையிலே அப்பத்தை எடுத்துக்கொள்வோம். हाथ में आप अपनी रोटी के ले लें। என்னுடைய பாவங்களுக்காக, मेरे पाप को जैसे, என் சாபங்களுக்காக मेरे साबों को जैसे இயேசு அடிக்கப்பட்டார். यीशु मर गया, ரத்தம் சிந்தினார், लहू बहाया, மரித்தார், मरा, மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார். तीसरा दिन जी उठा, இன்றைக்கும் ஜீவிக்கிறார், आज भी वो जीवित है, எனக்குள்ளே ஜீவிக்கிறார். मुझ में जीवित है। இனி நான் அல்ல, मैं नहीं हूँ, கிறிஸ்து எனக்குள் வாழ்கிறார். परमेश्वर यीशु मेरे मुझ में है। ஒரு நாள் என் ஆண்டு வரப்போகிறார், एक दिन वो आने वाला है, என்னை அழைத்துக் கொண்டு செல்வார். मुझे लेके जाएंगे, நான் அவரோடு கூட இருப்பேன். मैं उनके साथ रहूँगा। இந்த சந்தோஷத்தோடு इस खुशी से ஸ்தோத்திரம் பண்ணி இதை புசிக்கணும். ये स्तुति करके खाएं। சாட்சி எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணுவோம். साक्षी में लेकर हाथ में लेकर के स्तुति करें। ரத்தம் சிந்தினால் இல்லாமல் பாவம் மன்னிப்பில்லை. ये पाप से माफ करने, क्षमा करने के लिए हमारा ये मनुष्य के लघु है। அவர் சிந்தின ரத்தத்தால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு इस लघु से ही हमारे पाप को क्षमा होके நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். धार्मिक बने हुए हम लोग। நீதிமான்களுக்கு ஒரு கேடும் வராது. धार्मिक को कोई नुकसान नहीं होता है। நீதிமான்களோடு கர்த்தர் கூட இருக்கிறார். परमेश्वर नीतिमान के साथ रहता है, धार्मिक के साथ रहता நம்மோடு है, கூட இருக்கிறார். वो हमारे साथ है। இந்த சந்தோஷத்தோடு उस खुशी से ஸ்தோத்திரம் பண்ணி இதை பாருங்கள். स्तुति करके इसके पीछे